வணக்கம். நவம்பர் மாதம் கிளைமேட்டுக்கு வந்து நம்ம ஒரு கஷாயம் ரெடி பண்ணுறோம். ப்ளஸ் அத்வைத்துக்கு வேறு ஃபீவரிஷாக இருக்குது. கோல்டு காஃப் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபீவருக்கு வந்து பேராசிட்டமால் கொடுத்தா கூட நான் வந்து இந்த கஷாயம் ரெடி பண்ணுறேன். மஞ்சள் தூள், வெற்றிலை 2 பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சீரகத்தூள், பெப்பர் பவுடர், ஓமம், கற்பூரவள்ளி இலை, இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி விட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இந்த கஷாயம் ரெடி ஆகிடுத்து. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக காரம் இருக்கும். அதனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தேன் எடுத்துருக்கேன். இதில் ஒரு அரை டம்ளர் தான் அதுக்கு நான் கொடுக்க போகிறேன். கொஞ்சம் வார்மானோடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்க வேண்டியதான். கண்டிப்பாக கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு பனங்கள் கொண்டோ ஹனியோ